Yeah. எல்லாருக்கும் வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மக்களே எப்படி இருக்கீங்க? நம்ம வெள்ளூர் நியூ சூப்பர் கார்ஸ் மூலிமா உங்களை சந்திப்பதில் நான் சந்தோஷமாக இருக்கிறேன். உங்களுக்கு எங்கள் ஆஃபீஸ் சார்பாக தீபாவளி வாழ்த்துக்களை மறுபடியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களாகிய உங்களுக்கும் அனைத்து வேலூர் மாவட்ட கார் வியாபாரிகளுக்கும் மீடியேட்டர்களுக்கும் எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம ஆஃபீஸில் வந்திருக்கிற வண்டி, இந்த தீபாவளி அதுவும் வந்திருக்கிற வண்டி பார்த்திங்கன்னா ஷிஃப்ட் டிசைர் 2015-16 ரிஜிஸ்ட்ரு, செகண்ட் ஓனரு, குவாலிட்டியான வண்டி. 60,000 கிலோமீட்டருக்குள்ளே வண்டி ஓடி இருக்கும். வண்டி நீங்கள் நம்பர் இருக்குது பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துருப்போம். நீங்கள் கம்பெனி சர்வீஸ் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து VDI மாடல் 2015-16 ரிஜிஸ்ட்ரு, செகண்ட் ஓனரு, 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். 4 டயருமே பார்த்திங்கன்னா ஒரு 60-70% டயர் இருக்கும். வண்டி ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். உங்களுக்கு நிறைய ட்ராவல்ஸ் ஓட்டுறவங்க கூட இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, நிறைய என்கொயரிஸ் கொடுக்குறீங்க. நீங்கள் வண்டி பாருங்கள், வந்து நம்ம நியூ சூப்பர் கார்ஸ் வாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சில்க் மில் ஸ்டாப்பிங் காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் போகிற வழியில் டுவர்ட்ஸ் லா காலேஜ்லேருந்து டுவர்ட்ஸ் BTM மஹால் போகிற வழியில் இருக்குங்க நியூ சூப்பர் கார்ஸ்ன்ட்டு. நீங்கள் வாங்க. நியூ சூப்பர் கார்ஸும் ஸ்ரீ விஷ்ணு கார்ஸும் இணைந்து இந்த பிஸ்னஸை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். மக்களுடைய ஆதரவின் பேரில் வாங்க, வந்து வண்டியை பாருங்கள். இதோடைய விலை பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபா கேட்குறாரு கஸ்டமரு. நீங்கள் வாங்க, ஒரு 5-10 நெகஷியபிள் ஆகும். 5,000-10,000 நெகஷியபிள் ஆகும். உங்களுக்கு லோன் வேணும்னாலும் நாங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வரும்போது லோன் போடுறேன், எனக்கு அந்த ஆப்ஷன் வேணும் அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு எடுத்துன்னு வாங்க. சிபில் ஸ்கோர் உடனே செக் பண்ணி உங்களுக்கு ஒரு 2 நாளில் லோன் ப்ராசஸ் பண்ணி கொடுக்கலாம். வாங்க. வெல்கம் டு நியூ சூப்பர் கார்ஸ். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை எங்களோட மீடியா டீம் எக்ஸோ பார்ட்ஸ் அவங்களுக்கும் எங்களோட தீபாவளி வாழ்த்துதலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மறுபடியும் ஹாப்பி தீபாவளி. தேங்க்யூ.